ஹலோ! இன்னைக்கு ஒரு ஷாப்பிங் டே. ஆக்சுவலி பேங்கிள்ஸ் வாங்க தான் போயிருக்கேன். எங்கே போயிருக்கேன்னா, டவுன் ஹாலில் இருக்க ஜும்காஸுங்கிற ஒரு ஷாப்பு. என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க தான் இதை சஜஸ்ட் பண்ணாங்க. இங்கே நிறையா திங்ஸ் இருக்குது, போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இயர்ரிங்ஸ்லாம் தான் அவங்க சஜஸ்ட் பண்ணாங்க. ஆனால் எனக்கு இவங்க கடையில் ரொம்ப பிடிச்சது பேங்கிள்ஸ் தான். ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது பார்க்கவே. இந்த பாக்ஸையே வாங்கலாம் போல் இருந்தது. ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் 200க்கு நான் ஒரே ஒரு பேங்கிள் தான் வாங்கினேன். அப்புறம் வேறு கொஞ்சம் பேங்கிள்ஸ் வாங்கினேன். பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சதே பேங்கிள்ஸ் தான். யாருக்கெல்லாம் பேங்கிள்ஸ் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது கோயம்புத்தூரில் எக்ஸிபிஷனில் வாங்கின பேங்கிள்ஸு. இதெல்லாம் 200 வந்தது. அப்புறம் நான் ஒரு தோடு வாங்கினேன். ஜஸ்ட் 50 ருபீஸ். நான் கேட்டு எல்லாருமே கேவலமாக இருக்குது இந்த தோடுன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இதான் நான் வச்சிருந்த ஹேர் ஸ்டைல்.